வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஃப்ரண்ட் லோடிங் எல்லா மாடல்லையுமே ஸ்டீம் அப்படிங்கிறத ரொம்ப ஹைலைட் பண்ணுறோம். ஸ்டீம்னால் என்ன பெனிஃபிட்? அதாவது வாஷிங் நடக்கிறப்ப ஃபேப்ரிக்கில் இருக்கிற டெப்த்தாக இருக்கிற ஸ்டெயின்ஸை லூஸ் பண்ணுறதுக்காகவும், வாஷ் பண்ணி முடிஞ்ச உடனே உங்களுக்கு துணி சாஃப்டாக இருக்கிறதுக்காகவும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காகவும், சுருக்கங்கள் இல்லாமலும் நல்ல சுமலோட கூடிய ஒரு ஹைஜீனிக்கான வாஷ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம 6 kgலேருந்து 8.5 kg வரைக்கும் இப்போ ஸ்டீம் கொடுக்குறோம். இப்போ ஸ்டீமை பொறுத்த வரைக்கும் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம். இப்போ உங்களுக்கு இதில் ப்ரோக்ராம் வர்றப்போ மிக்சடு சாயில்டு, காட்டன், சிந்தட்டிக், பேபி வியர் அப்படின்னு ஒரு 4 ப்ரோக்ராமில் ஸ்டீம் கொடுத்துருக்கோம். இப்போ இதில் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு மிக்சடு சாயில்டு, காட்டன், சிந்தட்டிக் இந்த 3 ப்ரோக்ராமுக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, வாஷிங் நடக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, 7 லிட்டர் தண்ணி எடுத்து 72லேருந்து 75 டிகிரி டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஸ்டீம் வேலை செய்யும். அப்போ மிஷின் அப்படியே ஸ்டாண்ட் பையில் இருக்கும். அப்போ 15 நிமிஷம் முடிஞ்ச உடனே வாஷிங்க்கு தேவையான எக்ஸஸாக கொஞ்சம் வாட்டரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நிதானமாக வாஷ் பண்ணி முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வெளியேற்றிட்டு அலசி காய வைக்கிறது இந்த 3 ப்ரோக்ராமோட வேலை. இதே பேபி வியரை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யும், வாஷிங்க்கு முன்னாடி ஒரு 7 லிட்டர் தண்ணி எடுத்து 72லேருந்து 75 டிகிரி டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணி உங்களுக்கு 15 நிமிஷம் ஸ்டீமாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் எக்ஸஸாக வாட்டர் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யும்னா, 7 லிட்டர் தண்ணியை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்ச தண்ணியை வெளியேற்றிட்டு திருப்பி ஒரு 15 நிமிஷம் ஸ்டீம் வேலை செய்யும். அப்படிங்கிறப்ப பேபி வியருக்கு வாஷிங்க்கு முன்னாடியும் வாஷிங்க்கு பின்னாடியும் ஸ்டீம் வேலை செய்கிறதுனால ஒரு ஹைஜீனிக்கான வாஷ் கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த ஸ்டீமை 4 ப்ரோக்ராமில் நம்ம எஜுகேட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறப்போ மிக்சடு, காட்டன், சிந்தட்டிக் இது 3க்கும் வாஷிங்க்கு முன்னாடி மட்டும் வேலை செய்யும். பேபி வியரை பொறுத்த வரைக்கும் வாஷிங்க்கு முன்னாடியும் வேலை செய்யும், வாஷிங்க்கு பின்னாடியும் ஸ்டீம் வேலை செய்யும். அதே இது 7 kg மாடல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இதில் மிக்சடு சாயில்டு, காட்டன் நார்மல், ஹைஜீனிக்கு, பேபி வியர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த மாடலில் என்ன செய்யும் அப்படின்னா, மிக்சடும் காட்டனுக்கும் வாஷிங்க்கு முன்னாடி மட்டும் ஸ்டீம் வேலை செய்யும். அதே மாதிரி ஹைஜீனிக்கு, பேபி வியருக்கு வாஷிங்க்கு முன்னாடியும் வேலை செய்யும், வாஷிங்க்கு பின்னாடியும் வேலை செய்யும். அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டீம்ங்கிறது இன்றைக்கி ரொம்ப ஹைலைட்டாக பேசக்கூடிய ஒரு விஷயம். அப்படிங்கிறப்ப நீங்கள் கஸ்டமருக்கு யாராவது எப்படி ஸ்டீம் வேலை செய்யுது அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெளிவாக நீங்கள் சொல்கிற அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அப்படிங்கிறப்ப ஸ்டீம்ங்கிறப்ப இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷனுக்கு கஸ்டமருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.